ஓ, எந்த ஊர்? அந்த ஊரா? இப்பா அங்கே யாருப்பா தலைவர்? ஓ, அந்த கட்சிக்காரரோ? நம்ம கட்சிக்காரர் கிடையாதோ? ம். இலை, நீங்கள் ஓட்டு போடும்போது மட்டும் அவனுக்கு ஓட்டு போடுவீங்க, உங்களுக்கு நாங்கள் செஞ்சு தரணுமா? போடா போடா, என்ன பார்க்குற? போடா. ஐயா, எம்எல்ஏ எலெக்ஷன்லாம் உங்களுக்கு தான் ஐயா ஓட்டு போடும்போது நீங்கள் எப்படி எங்கள்கிட்ட வந்து பேசுனீங்களா ஐயா? ஏய், என்ன ஓவராக பேசுகிற? வீடு போய் சேர மாட்டேன். ஓட்டு போட்டா நீ சொல்லலாம் கேட்கணுமா? கையை கட்டல. ஏய், இவன் இன்னைக்கு ஃபுல்லாக அங்கே உட்காரணும், முட்டங்கால் போட்டு தான் நிற்கணும். அப்படி நின்னாம்னா இன்னைக்கு ஊருக்கு நடக்க வேண்டியது நடக்கும். இல்லை இல்லை, நீ எங்கே போனாலும் சரி